அல்லாஹ்வுடைய நினைவிலேயே உயர்ந்த நினைவு தொழுகையா இருக்கும்போது அதை மறந்ததுக்கு அப்புறம் அதை விட்டதுக்கு அப்புறம் அல்லாஹ் என் கூட யா அல்லாஹ் எனக்கு உதவி செய்யா அல்லாஹ் எனக்கு கஷ்டமா இருக்கியா அல்லாஹ் சிரமமா இருக்கியா அல்லாஹ் இருளா இருக்கியா அல்லான்னு சொல்லி கோடி முறை அல்லாஹ் அழைத்தாலும் அல்லாஹ்ட்ட இருந்து பதில் வராது. இப்போ ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனையிலேயே மிகப்பெரிய தண்டனை அவனுடைய அன்புல அவனை விட்டு அல்லாஹ் தூரமாகிறது. அப்படி செய்யணுமா, அல்லாஹ் உங்களை விட்டு தூரமாகணுமா, ஒரே ஒரு செயலை செஞ்சுருங்க, அல்லாஹ் உங்களை விட்டு தூரமாயிருவா. தொழுகை விட்டுருங்க. அல்லாஹ் உள்ளச்சத்தோடு பயப்படக்கூடியவங்களுக்கு தொழுகை மிக முக்கியமான அடிப்படையான ஒரு ஆயுதம். அவங்களுக்கு அதை எடுத்துக்கொள்வாங்க. சோதனை வரும்போது அல்லாஹ் முன்னாடி போய் நின்றுவாங்க. அல்லாஹ்வை கரெக்டான முறையில் அஞ்சு நேரம் தொழுகையில கவனம் செலுத்தி அதில் தன்னை ஈடுபட்டு எப்படியாவது சோதனையிலிருந்து வெளியே வர்றதுக்குள்ள வழிகளை தேடிக்கொள்வாங்க. அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவங்க தான் அல்லது அல்லாஹ்வை மறக்கக்கூடியவங்க தான் பாவங்கள்ல போய் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோகங்களுக்கோ பிரச்சனைகளுக்கோ வழி தேடி அதையும் தங்களுடைய வாழ்வில் இருளுக்கு உள்ளாக்கி கொள்வாங்க.